ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிரியா. இன்றைக்கி நம்ம மதுரை அம்மா பொண்ணு சமையலில் ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தி ரெசிபி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுதாங்க நம்ம தாமரை விதை. இதை பார்க்குறதுக்கு முன்னாடி இதில் என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு நம்ம பார்த்துடலாம் வாங்க. தாமரை பொரியை தாமரை விதைன்னு சொல்கிறாங்க. இதில் வைட்டமின் மினரல் இருக்குது. இதை நம்ம பலவிதமான ஸ்நாக்ஸ் ரெசிபியாக கூட பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பாயாசம், இதில் கிரேவி, இதில் ஸ்நாக்ஸ் ரெசிபி எல்லாமே பண்ணலாங்க. இதில் குறிப்பாக வெயிட் லாஸ் பண்ணுறது நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை உங்களோட உணவில் கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். இதயத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. இதில் அதிகமான புரோட்டீன், மெக்கானிசியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ் இருக்கிறதுனால, இது மட்டும் இல்லாமல் விட்டமின், மினரல் அதிகமாக இருக்கிறதுனால ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் இது நம்மளுக்கு இருக்குது. எலும்புகளுக்கு நன்மை செய்யக்கூடியதுங்க. இரத்த கொதிப்பை கட்டுக்குள் வைக்குது. சர்க்கரை வியாதியையும் கட்டுக்குள்ளே வைக்குது. சர்க்கரை வியாதியை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு இது பெரிய அளவு உதவுதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் இதை சொல்லிக்கிட்டே போகலாங்க. ஏன்னா இதில் அவ்வளோ எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால நான் உங்களுக்கு கொஞ்சமாக தான் சொல்லியிருக்கேன். சரி வாங்க, இதில் நம்ம இன்றைக்கி என்னென்ன பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 2 டிஷ் செய்ய போகிறேன். ஒன்று பாயாசம், இன்னொன்று ஒரு ஸ்நாக்ஸாகவும் பார்க்கலாம். சரி வாங்க, ஃபஸ்ட்டு பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் நெய் சேர்த்துக்கோங்க. தாமரை விதைகளை நம்ம வறுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற தாமரை விதைகளையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்ல நெய்யில் வறுத்துடலாம். ஒரு ப்ரௌன் கலரில் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதுலேயே நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ உடச்சி விட்டா இந்த மாதிரி நொறுங்கணும். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். தாமரை விதைகளை வறுத்து எடுத்து அதே கடாயில் ஒரு 10 பாதாம், ஒரு 10 முந்திரி, 2 ஏலக்காவை லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம வறுத்து வச்சுருந்த பாதாம், முந்திரி, ஏலக்காவை இதோட சேர்த்துடலாம். நம்ம நெய்யில் வதக்கி வச்சுருந்த நெய்யில் வறுத்த பாதி தாமரை விதைகளை இதோட சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ பாயாசம் செஞ்சிடலாம். 200 டம்ளரில் 2 கப் அளவு பால் எடுத்துக்கலாம். பால் எடுத்திருக்கோம். இப்போ நம்ம நெய்யில் வறுத்த அந்த தாமரை பொரியையும் இதில் சேர்த்துக்கலாம். இது காய்ச்சின பால் தான். ஏற்கனவே இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். பால் சுண்டிருச்சு. இதோட நம்ம அரைச்ச பவுடரையும் சேர்த்துடலாம். இந்த பவுடர் நம்ம சேர்க்கறதுனால பால் திக்னஸ் கொடுக்கும், நல்ல ஃப்ளேவரும் கிடைக்கும். இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்க ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. சரியாச்சு. பாயசத்துக்கு தேவையான தாளிப்பையும் பார்த்துடலாம். நெய் சேர்த்துக்கோங்க. நெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பாயாசத்துக்கு நல்லாயிருக்கும். நெய் சூடாகிடுச்சு. இப்போ முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கிஸ்மிஸ் பழத்தையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாயாசத்தோட சேர்த்துடலாம். முந்திரி பருப்பை நம்ம பாயாசத்தோட சேர்த்துடலாம். பாருங்கள், நம்ம பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே நம்ம ஒரு பவுலுக்கு ஷிஃப்ட் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதிலே காரம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். தாமரை பொரியை வச்சு நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பண்ண போகிறோம். இதை நெய்யில் லைட்டாக வறுத்துட்டு வந்துடலாம். ஒரு பேனில் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற தாமரை விதைகளையும் இதில் சேர்த்துக்கலாம். சூடாயிருச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நெய்யில் வறுத்த அந்த தாமரை பொரியையும் இதில் சேர்த்துடலாம். தாமரை விதைகளை மிளகாத்தூளையோடையும் மஞ்சள் தூளோடையும் நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். தாமரை பொரிக்கு தேவையான மசாலாவை ஒரு பவுலில் ஷிஃப்ட் பண்ணிடலாம். தாமரை பொரிக்கு தேவையான மசாலாவை ஒரு பவுலில் சேர்த்துடலாம். ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம் நிறைய போட வேணாம். கொஞ்சம் நம்ம அரை தக்காளி மட்டும் தான் எடுத்து வச்சுருக்கோம். அரை தக்காளியும் இதோட சேர்த்துருங்க. பொடியாக நறுக்குன கொத்தமல்லியும் இதோட சேர்த்துருங்க. கொத்தமல்லியும் இதோட சேர்த்துக்குங்க. உப்பும் இதோட சேர்த்துருங்க. மசாலாவுக்கு தேவையான கொஞ்சோண்டு மிளகாய் பொடியும் கொஞ்சோண்டு இதோட சேர்த்துக்குங்க. இதை பூரா அப்படியே ஒன்றா நல்லா கலந்து விட்டுருங்க. விதைகளை தாமரை விதையை இதோட சேர்த்துடலாம். நம்ம நெய்யில் வறுத்த தாமரை விதையும் மிளகாய் பொடி மஞ்சள் பொடி கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம் இதோட. இதை நெய்யிலேயே அப்படியே லேசாக வறுத்துட்டு இந்த தாமரை பொடியும் இதோட சேர்த்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். ஒன்றா கலந்துருங்க. அவ்வளோதான், நம்ம ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான நம்ம தாமரை விதை ஸ்நாக்ஸு நல்லா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் சாட் மசாலா கொஞ்சம் இதோட சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து ஒன்றா கலந்துருங்க. அவ்வளோதான், நம்ம ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் தாமரை விதைகளை வச்சு ஒரு பாயசமும் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிப்பியும் பார்த்தோம். இதை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம மதுரை அம்மா பொண்ணு சமையலை குட்டியை லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.